வெல்கம் டு ஃப்ரெண்ட்ஸ் சிட்டிசன்ஸ் தமிழ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அசோலா டேங்க். அசோலா டேங்க்னால் இதோ இந்த மாதிரி ஒரு இலை இருக்கும். இந்த இலையை வந்து சாணி கூட மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு தொட்டி கட்டி போட்டதுக்கப்புறமா இதோ இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து தான் இந்த இலையை ஃபில்ட்ரு பண்ணணும். ஃபில்ட்ரு பண்ணினதுக்கப்புறமா மாட்டுக்கோ கோழிக்கோ எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த அசோலா இலை வந்து மாட்டுக்கு கோழிக்கு ஆட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல். இந்த அசோலா செடி வந்து அக்ரியில் மட்டும்தான் கிடைக்கும். இதை கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டோன்னா இது நல்லா பாசம் மாதிரி நல்லா ஃபுல்லாக பெருசாயிரும். பெருசானதுக்கப்புறமா இதோ இந்த மாதிரி நீங்கள் வந்து போடலாம். போட்டு இந்த மாதிரி கோழிக்கு பண்ணலாம். இதோ நாங்கள் இங்கே கோழி ஷெட்டுக்கு போட்டுட்டு கோழிகளுக்காக இந்த மாதிரி அசோலாவுக்கு இப்படி வெயில் படாமல் இருக்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி போட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். அப்புறம் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சிட்டிசன்ஸ் தமிழை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுத்துனீங்கன்னா தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். தேங்க்யூ.